Hi, hello everyone. This is Soumya from Book Feast channel. இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு poem which is titled Rain on the Roof which is written by Coates Kinney. So Rain on the Roof. இந்த டைட்டில் நமக்கு புரியுது. ஏதோ ரெயின் வந்து ரூஃப்ல விழுந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த poem. எஸ் எக்ஸாக்ட்லி இந்த ரைட்டருடைய வீட்டில் வந்து ரெயின் ட்ராப் வந்து ரூஃபில் ஃபாலோ ஆகிற சவுண்ட் கேட்குது. அந்த சவுண்ட் வந்து இவருடைய இவருடைய லிட்ரலி லைக் பாஸ்ட் லைஃப்க்கு எடுத்துகிட்டு போகுது. அந்த பாஸ்ட் லைஃப்பில் இவருக்கு என்னெல்லாம் வந்து நினைவுகள் இருக்குது, என்னெல்லாம் மெமரிஸ் வந்து ப்ளசன்ட்ஃபுல்லான மெமரிஸ் இருக்குது அப்படின்றத தான் வந்து இந்த போயமில் ஷேர் பண்ண போகிறாங்க. அண்ட் வென் யூ கோ ஃபார் தி ரைட்டர்ஸ் இன்ட்ரடக்ஷன், கோட்ஸ் கினே நவம்பர் 24, 1826 பிறந்திருக்காரு. ஜான்வரி 25, 1904 இறந்துட்டார். லாயர், பொலிட்டீஷியன், ஜேர்னலிஸ்ட் ஆஸ் வெல் as an அமெரிக்கன் போய்ட். இந்த போயமோட ஒரு சென்ட்ரல் கோர் என்ன அப்படின்னு பார்த்தா, தி ரெயின் பிரிங்ஸ் தி எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ் தட் மேக்ஸ் தி போயட் லாஸ்ட் ஹிம்செல்ஃப் இன் டே ட்ரீம். இந்த மழையோடைய சவுண்டு, அந்த மழையோட அப்பியரன்ஸு, இது எல்லாமே வந்து அவருக்குள்ள ஒரு இன்னும் புரியாத ஒரு சந்தோஷத்தை கொண்டு வருது. அந்த சந்தோஷம் வந்து ரொம்பவே எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு நம்மளால் மெஷர் பண்ண முடியாத அளவுக்கு பியாண்ட் மெஷர்மெண்ட்டில் இருக்குது. அந்த ஹாப்பினஸ் வந்து இவருக்கு டே ட்ரீம், பகல் கனவுன்னு சொல்லுவோம். ஸோ இவர் பாஸ்டில் என்னென்னலாம் நடந்துச்சு, அது மாதிரி இப்போ நடந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு டே ட்ரீம்க்கு போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெயின் வந்து இவர் ஒரு ஸ்டேட் ஆஃப் ஃபேண்டசிக்கும் வந்து எடுத்துகிட்டு போகுது. இந்த ரெயினால் இந்த போயட் வந்து தன்னுடைய லவ் எப்படி இருக்குது, இந்த ரெயின் மேலே தன்னுடைய லவ் பேட்ரனஸ் எப்படி இருக்குது, எவ்வளோ லவ் பண்ணுறாரு அப்படின்றதையும் இந்த போயமில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அண்ட் வென் யூ கோ ஃபார் தி மெயின் தீம், கோர் பாயிண்ட், சென்டர் கோர் அப்படின்னா எதை பற்றிலாம் சொல்கிறாங்கன்னு பார்க்குறது. தீம் அப்படின்னு பார்த்தா இந்த போயமில் என்ன கருத்து சொல்ல வராங்க, அது என்னென்னா, த ரெயின் ஹேஸ் தி பவர் ஆஃப் ஹீலிங். ஸோ மழைக்கு வந்து ஒரு மனக்காயத்தை வந்து போக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது அப்படின்றதான் வந்து இந்த போயமோடைய ஃபுல் தீம். ஸோ போயம்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு ஸ்லைட் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஃப்ரேசஸ், இன்கம்ப்ளீட் சென்டென்ஸ், இதில் வரக்கூடிய ஃப்ரேசஸ் எல்லாம் என்னென்ன, அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பார்த்துட்டு போகலாம். ஹியூமிட் ஷேடோஸ், the shadows of different things become wet during the rainy season. ஸோ மழை காலத்தில் சில பொருட்கள் வந்து ஈரமாயிடும், அதை தான் ஹியூமிட் ஷேடோஸ்ன்னு சொல்லுவாங்க. லிட்ரலாக சொல்லணும் அப்படின்னா டார்க் கிளவுட்ஸ், மழையை கொண்டு வரக்கூடிய கரும் மேகங்கள். ஸ்டாரி ஸ்பியர்ஸ் அப்படின்னா நைட் டைமில் இருக்கிற ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து ஒரு குரூப் ஆஃப் இடத்துல அசெம்பிள் ஆகும் ஸ்கையில், அதை தான் ஸ்டாரி ஸ்பியர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. வாட் அ பிளிஸ், ஃபீலிங் ஹாப்பி while listening தி ரெயின் ட்ராப்ஸ். ரெயின் ட்ராப்ஸை வந்து காதால் கேட்கும் போது அது கொடுக்குற ஒரு சந்தோஷத்தை தான் வந்து இங்கே வாட் அ பிளிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1,000 dreamy fancies into busy being start. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்னா 1,000 dreamy fancies, ரீகலெக்ஷன் ஆஃப் தி பாஸ்ட். இதுக்கு முன்னாடி பாஸ்டில் நடந்தக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சுட்ருக்காரு. அண்ட் into busy being start finds oneself in daydream during the rainy weather. இந்த ரெய்னி வெதரில் வந்து ஒரு டே ட்ரீமில் தன்னுடைய பாஸ்ட்டை பற்றியெல்லாம் வந்து யோசிச்சுட்ருக்காரு. 1,000 recollection weave their air threads into woof. ஸோ ரீகலெக்ஷன்ஸ், நிறைய மெமரிஸ் வந்து ரீகலெக்ஷன்ஸ் இருக்குது, இந்த ரெய்னி சீசனில் ஞாபகம் வருது. அது எல்லாத்தையும் வந்து ஆரி த்ரெட்டோடைய ஹெல்ப்பால் வந்து ஒன்றுக்கு ஒன்று வீவ் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ இதுதான் வந்து இந்த போயமில் நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ரேசஸ். இந்த போயமில் மொத்தம் வந்து 3 ஸ்டான்ஸா இருக்குது. ஸோ ஒவ்வொரு ஸ்டான்ஸாலேயும் வந்து நிறைய லிட்ரரி டிவைசஸ், போய்டிக் டிவைஸ்ன்னு சொல்லலாம், இல்லை ஃபிக்ரா ஸ்பீச், ஆர் யூ கேன் ஆல்சோ கோ ஃபார் தி லிட்ரரி டிவைசஸ். ஸோ இது என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் சைட் பை சைட் பார்க்கலாம். When the humid shadows hover over all these starry spheres and the melancholy darkness gently weep in rainy tears. ஸோ humid அப்படின்னா ஈரப்பதமாக இருக்கிறது, hover அப்படின்னா எதையோ வந்து மூவ் ஆன் பண்ணி வந்துட்டு இருக்குது. அண்ட் melancholy அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இட்ஸ் ரெஃபர் டு சம்திங் தட் இஸ் வெரி சேட். when the humid shadows hover. ஸோ humid அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன் முன்னாடி, இதில் humid shadows அப்படின்னா வந்து கருமேகங்கள். இந்த கருமேகங்கள் வந்து வானத்தை சூழ்ந்து இருக்கும் போது when it literally surrounds the cloud surrounds the sky, அப்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஸ்டார்ஸ் வந்து எல்லாமே வந்து ஹைட் பண்ணிடும். ஓவர் ஆல் தி ஸ்டாரி ஸ்பியர்ஸ், மழை வரும்போது we were not able to see the stars. ஸோ இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் கவர் பண்ணிடும். அண்ட் தி melancholy darkness, ஸ்டார்ஸை மட்டும் கவர் பண்ணாது, மெலான்கெலி டார்க்னஸ், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சேட் மெமரிஸையோ இல்லை டார்க் கார்னர் ஆஃப் லைஃபையோ வந்து மறக்க வச்சிரும். gently weeps in the rainy tears. weeps அப்படின்னா இட் ரெஃபர்ஸ் டு லிட்ரலி crying, தேம்பி தேம்பி அழதுன்னு சொல்லுவோம். gently weeps. ஸோ ஒரு விஷயம் தேம்பி தேம்பி அழத, how come it can be gentle?
ஸோ இங்கே வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த ரெயின் ட்ராப்ஸ் வந்து எப்படி வந்து ஒருத்தவங்களுடைய சேட்னஸ் எல்லாம் வந்து போக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி இந்த ரெயினும் வந்து தன்னுடைய டியர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக ஷெட் பண்ணிகிட்டே இருக்குது. பிகாஸ் இட் இஸ் கான் கிரியேட் சம்திங் விச் இஸ் வெரி சென்சிட்டிவ் அண்ட் விச் கேன் ஆல்சோ ப்ரொவைட் ஹாப்பினஸ். இங்கே alliteration அப்படின்னு பார்த்தா ஹெச் சவுண்ட் வருது. ஸோ alliteration. And when you go for S sound, starry spears. And melancholy darkness. ஸோ melancholy darkness அப்படின்னா டார்க்னஸ்க்கு வந்து ஒரு பர்சனிஃபை பண்ணி டார்க்னஸ் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் டார்க்னஸ் கவலையாக இருக்குது அப்படின்னா இட் ஹேஸ் டு பி வாஷ்ட் அவுட். கொஞ்ச நேரத்தில் இந்த டார்க்னஸ் வந்து அவங்க லைஃப்லேருந்து போக போகுது, இந்த போய்ட்ரு லைஃப்லேருந்து போக போகுது. ஸோ அதனால் வந்து melancholy darkness, it is personification. When you go for transferred epithet, the use of an adjective with a noun when it refers to another noun. ஸோ ஒரு adjective வந்து இன்னொரு நவுனை ரெஃபர் பண்ணுற மாதிரி சொல்கிறதா இங்கே டார்க்னஸை வந்து melancholy அப்படின்ற வேர்டை வச்சு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இட் இஸ் transferred epithet. What a bliss to press the pillow of a cottage chamber bed and lie listening to the patter of the soft rain overhead. So here the poet is comparing the raindrops to the tears. ஸோ raindrops எப்படி ஷெட் ஆகிட்டே இருக்கோ அந்த மாதிரி tears எல்லாமே வந்து ஷெட் ஆகி லைஃபே வந்து ஒரு ஹாப்பி கார்னரை நோக்கி போயிட்டுருக்கு. வாட் a bliss to press the pillow. ஸோ என்ன ஒரு நல்ல விஷயம், இந்த மாதிரி வந்து ஒரு பில்லோவை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ரெய்னி சீசன் என்ஜாய் பண்ணுறது எவ்வளோ ஒரு ப்ளசன்ட்ஃபுல்லான ஒரு ஃபீலிங். ஆஃப் அ காட்டேஜ் சேம்பர்ட் பெட். காட்டேஜ் சேம்பர் அப்படின்னா வந்து பெட்ரூம். ஸோ தன்னுடைய பெட்டில் படுத்துட்டு இந்த ரெயினை என்ஜாய் பண்ணுறதுன்றது எப்படி ஒரு ஹாப்பியான ஒரு சைட். அண்ட் லை லிசனிங் டு தி பேட்டர். ஸோ பேட்டர் அப்படின்னா வந்து இந்த ரெயின் ட்ராப்ஸ் வந்து ரூஃபில் விடுற சவுண்டு தான் வந்து பேட்டர். அந்த சவுண்டை அப்படியே வந்து இங்கே வெளிப்படையாக சொல்கிறாங்க. அதான் ஒனமேட்டோஃபோபியா. ஸோ ஒனமேட்டோஃபோபியா லிட்ரலி ரெஃபர்ஸ் டு தி வேர்ட் விச் கம்ஸ் ஆஃப்டர் நேம்டு பை இட்ஸ் ஓன் சவுண்ட். இந்த பேட்டர் அப்படின்ற அந்த சவுண்டே வந்து அந்த சவுண்டுக்கு நேமாக சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த பேட்டரிங் சவுண்டை வந்து பெட்டில் லை ஆகிட்டு லிசன் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஆஃப் தி சாஃப்ட் ரைன் ஓவர் ஹெட். ஸோ இன்னும் தலைக்கு மேலே ரூஃபில் ஓவர் ஹெட், நாட் அபவ் தி ஹெட், ஓவர் ஹெட். சாஃப்டான இந்த ரெயின் வந்து தலைக்கு மேலே வந்து ரூஃபில் பேஞ்சிட்ருக்கு. அந்த சவுண்டை கேட்குறதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பிளெஸிங் வேணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாவை முடிக்கிறாரு. when you go for the second stanza, I'm sorry, I have left with the alliteration. So alliteration பார்த்தா press, pillow, per sound, and lie, listening, L sound. Stanza 2, every tinkle on the shingles has an echo in the heart and 1,000 dreamy fancies into busy being stuck. அப்படின்னா வந்து ஷார்ட்டாக ஒரு லைக் ஒரு சின்ன சவுண்டு கேட்குறதா வந்து டிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஷிங்லைஸ் அப்படின்னா என்னென்னா ரெக்டாங்குலர் உடன் டைல்ஸ் யூஸ்டு ஆன் தி ரூஃப்ஸ். ஸோ இந்த ரூஃப்ஸ்க்கு மேலே வந்து இந்த ரெய்னி ட்ராப்ஸ் வந்து விழுந்துகிட்டே இருக்கான். இந்த சவுண்டு வந்து டிங்கிள் அப்படின்றத ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ அனோமேட்டோஃபோபியா ஹேஸ் அன் எக்கோ இன் தி ஹார்ட். ஸோ அந்த சவுண்ட், அந்த மழையோடைய சவுண்ட் வந்து இவருடைய ஹார்ட்டில் வந்து எக்கோ ஆகுது. இந்த சென்ஸ் இவருடைய ஹார்ட்க்கு ஒரு ஹாப்பினஸை கொடுக்குது. அண்ட் 1,000 ட்ரீமி ஃபேன்சிஸ். ஸோ ஃபேன்சிஸ் அப்படின்றத வந்து ட்ரீமின்ற எஜெக்டிவை வச்சு கோரிலேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து டிரான்ஸ்ஃபர்ட் எபித்தட். அண்ட் 1,000 ட்ரீமி ஃபேன்சிஸ், நிறைய பாஸ்ட்டை பற்றின நிறைய பகல் கனவுகள் வந்து வருது. இன்டு பிஸி பீயிங் ஸ்டார்ட். ஸோ இன்டு எதுக்குள்ள இந்த பிஸியான இந்த ஸ்டார்டிங்கில் எனக்கு இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. என்னுடைய பாஸ்ட் வேரி எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு இந்த ரெயின் கொண்டு வந்திருக்கு. பிஸி பீயிங் பாஸ் சவுண்ட். ஸோ இட் இஸ் இன் alliteration. ஸோ இந்த சவுண்ட் வந்து என்னுடைய ஹார்ட்குள்ளே ஒரு ரிப்பீட்டேஷனை கொண்டு வந்திருக்கு. அது என்ன மாதிரி ரிப்பீட்டேஷன் அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபேன்சிஃபுல்லான இமேஜினேஷன். அந்த இமேஜினேஷன் இவருடைய பாஸ்ட் மெமரிஸாக இருக்குது. அண்ட் 1,000 recollections weave their add threads into oof and I listen to the patter of the rain upon the roof. So oof அப்படின்னா வந்து the thread woven across the loom. பேட்டர் அப்படின்னா மழை பெய்கிற அந்த சவுண்ட் வந்து அப்படியே நமக்கு கேட்குறது தான் வந்து பேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவருடைய பிஸி பீயிங்கான லைஃப்பில் இந்த ரீகலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இவருக்கு திருப்பி கொண்டு வர்றது இந்த ரெயின் தான். அண்ட் 1,000 recollections. நான் இவ்வளோ ஹரிபரியான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து நிறைய 1,000 recollections வந்து கொண்டு வந்திருக்கு. அந்த ரீகலெக்ஷன்ஸ் கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இட் சீம்ஸ் டு பி தி ப்ளசன்ட்ஃபுல் மெமரி ஆஃப் மை பாஸ்ட். ஸோ இந்த ப்ளசன்ட்ஃபுல் மெமரி வந்து வெறும் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் மாதிரி வந்து போகலையாம்.
weave their air threads into the woof. ஸோ அந்த ஏர் த்ரெட் அந்த காற்றுல இருக்க அந்த கயரே வந்து ஒவ்வொன்றா வந்து ஜாயின் பண்ணுது. இட் இஸ் ஆல் இஸ் இமேஜினேஷன், நாட் ஆக்சுவலி a thread from the air. இந்த இமேஜினேஷன் வந்து ஒன்று ஒன்றா லிங்க் பண்ணுது. ஒரு பாஸ்ட்டை பற்றி யோசிக்கிறாரு, லைக் ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் டெக்னிக். ஒரு பாஸ்டில் நடந்த ஒரு இன்சிடென்ட் நினைக்கிறாரு, அதுக்கப்புறம் அது இன்னொரு இன்சிடென்ட்க்கு போது இப்படியே போய்கிட்டே இருக்குது. ஆஸ் எ லிசன் டு தி பேட்டர். ஸோ அது போயிட்டே இருந்தாலும் மழை வந்து ரூஃபில் விழுற சவுண்டை நான் கேட்டுகிட்டே தான் இருக்கேன். ஆஃப் தி ரெயின் அப்பான் தி ரூஃப். ஸோ ரூஃப் மேலே விழுந்துட்டுருக்க அந்த ரெயின் சவுண்டையும் அந்த பேட்ரிங் சவுண்ட் வந்து இன்னும் வந்து நான் மறக்கலை, அதை என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஹியர் யூ கேன் சி தேர் த்ரெட் த சவுண்ட் அண்ட் ரெயின் ரூஃப் சவுண்ட். ஸோ இட் சீம்ஸ் டு பி தி alliteration. இவருடைய பாஸ்ட் மெமரிஸ் எல்லாம் வந்து ட்ரீமாக இவருடைய ஞாபகத்துக்கு வருதுன்னு சொல்லி செகண்ட் ஸ்டான்ஸா முடிக்கிறாரு. when you go for the third stanza, now in memory comes my mother and she used in years gone to regard the darling dreamers ere she left them till the dawn. ஸோ இங்கே போயிட் வந்து தன்னுடைய அம்மாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. now in memory, இவருடைய ஞாபகத்துக்கு யார் வரா அப்படின்னா அவங்க அம்மா வராங்க. ஸோ பாஸ்ட்டு கூட இந்த மெமரிஸ் வருதுன்னு சொன்னார் இல்லையா, கனவாக வருதுன்னு. ஸோ அந்த மெமரியில் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் இவரை மறக்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அவங்க அம்மா வந்து மெமரிக்கு வராங்க. அண்ட் சி ஆஸ் ஷி யூஸ்ட் இன் இயர்ஸ் கான். ஸோ இப்போ அவங்க அம்மா ப்ரெசென்ட்டில் லைஃப்பில் இல்லை. ஒன்ஸ் அவங்க வந்து உயிரோடு இருந்தப்போ இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, இவருக்கு மேலே நிறைய லாபம் வந்து ஷவர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கன்சிடர் பண்ணி இப்போ அவருடைய ஞாபகத்துக்கு இது எல்லாமே வருது. லைக் இன் தி பாஸ்ட் ஹிஸ் மதர் யூஸ் டு லவ் ஹிம் அ லாட் அண்ட் ஷி யூஸ் டு கன்சிடர் ஹிம் அ டார்லிங். அண்ட் அவங்க அம்மாவுக்கு வந்து இவர் தான் வந்து எல்லா விஷயமாகவும் இருந்தார். ஸோ டே பிரேக்லேயோ ஸ்வீட் ட்ரீம்ஸ் இது எல்லாமே வந்து இவருக்கும் வந்து இவங்க அம்மாவாக தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ரெயின் வந்து ஒன்ஸ் மோர் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ஒரு ட்ரீம் மாதிரி கொண்டு வருது. ட்ரீம் அப்படின்னாலே வந்து இட் இஸ் அ ப்ளசன்ட்ஃபுல் மெமரி வேர் வி என்ஜாய் குட் ட்ரீம்ஸ். அதுவும் வந்து தன்னுடைய மதரே ட்ரீமில் வராங்க அப்படின்றதுனால அதை இன்னும் சந்தோஷப்படுத்தி சொல்கிறாரு. டு ரிகார்ட் தி டார்லிங் ட்ரீமர்ஸ். ஸோ ரிகார்ட் அப்படின்னா கன்சிடர் பண்ணுறது. இந்த மாதிரி டே ட்ரீமர்ஸ் எல்லாம் வந்து இவர் கன்சிடர் பண்ணுறாராம். ஷி லெஃப்ட் தேம் டில் தி டான். ஸோ இந்த ட்ரீம் எல்லாம் வந்து இவர் கன்சிடர் பண்ணிகிட்டே இருக்காரு. அவங்க அம்மா அவர் பக்கத்தில் உண்மையிலே வந்து உட்காந்துட்டு இவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுகிற மாதிரி, இவர்கிட்ட லவ் எல்லாம் ஷவர் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் டான் அப்படின்னா வந்து இயர்லி மார்னிங். ஸோ இயர்லி மார்னிங் வந்து ஏஞ்சி பார்த்தா அந்த டே பிரேக்கில் அவங்க அம்மா பக்கத்தில் இல்லை. ஷி லெஃப்ட் தேம். ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க அம்மா வந்து போயிட்டாங்க. பிகாஸ் அவங்க அம்மா ட்ரீமில் தான் வந்திருக்காங்க. அப்படின்னா பிஃபோர். ஸோ பிஃபோர் ஷி லெஃப்ட் டில் தி டான். டான்க்கு முன்னாடி இவங்க அம்மா கிளம்பிட்டாங்க. ஓ ஐ ஃபீல் ஹர் fond look on me and I list to this refrain which is played upon strings by the patter of the rain. ஓ ரொம்ப எக்ஸ்க்ளமேஷனாக சொல்கிறாரு. இவங்க அம்மாவுடைய லுக் வந்து இவருக்கு ஃபீல் ஆச்சா, யூ கேன் ஃபீல் இட். பட் இருந்தாலும் ஆஸ் ஐ லிஸ்ட் டு திஸ் ரிஃப்ரைன். ஸோ ரிஃப்ரைன் அப்படின்னா வந்து ரிப்பீட்டட் பார்ட் ஆஃப் அ சாங் ஆர் அ போயம். இது எல்லா விஷயத்தையும் ரிப்பீட்டடாக என்ன சொல்லிட்டு வராரு, அவருக்கு மழை பெய்கிற அந்த பேட்ரிங் சவுண்ட் வந்து கேட்குது. அந்த சவுண்ட்க்கு இவர் ரொம்ப ஃபாண்ட்னஸாக இருக்கார். ஸோ அந்த விஷயங்கள் திருப்பி திருப்பி நடந்துட்டு இருந்தாலும் ஐ ஃபீல் மை மதர் ஹியர், இங்கே இருக்கா மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. விச் இஸ் பிளேட் அப்பான் தி ஸ்ட்ரிங்லெஸ். அந்த மழை வந்து ரூஃபில் விழுற அந்த சவுண்டு எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் கொடுத்துச்சு. அது எப்பெல்லாம் அந்த மழை வருதோ எனக்கு அப்போல்லாம் இந்த ஞாபகங்கள் தானாக வருது. பை தி பேட்டர் ஆஃப் தி ரெயின். ஸோ இந்த மழை வந்து ரூஃபில் வந்து விழும்போது எனக்கு இந்த ஃபீலிங் எல்லாம் வருது. ஸோ ஹியர் whenever he hears this sound it brings back his memories of the past and he is often reminded of his mother. ஸோ பேட்டர் அப்படின்றது வந்து அகெயின் வந்து ஒனமெட்டஃபோபியா அந்த சவுண்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்க. when you go for the before lines, my mother memory sound, so alliteration. darling dears, d sound, so alliteration. ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒர்க்ஸ் வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். surely will make it for you. Please do share and subscribe on channel and also to click the bell icon to get further more updates. Thank you.